ஒரு மாசத்துல பாத்தீங்கன்னா அப்படியே 210க்கு வந்தது. ரமேஷ் எம்எஸ்டி ரமேஷ். ஒரு 5 மாசத்துக்கு முன்னாடி எனக்கு சுகர் ஒரு 450 இருந்தது. எலிசர் மெடிசி எடுத்தோம். ஒரு மாசத்துல பாத்தீங்கன்னா அப்படியே 210க்கு வந்தது. இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஜூஸாவோ மாத்திரையாவோ வேற ஒரு டைரக்ட் எடுத்து பார்த்தோம், கண்ட்ரோல் கிடைக்கல. பட் இங்க எடுக்கும்போதே ஒரே மாசத்துல நமக்கு வந்து நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் கிடைச்சது. அப்படியே கண்டினியூ பண்ணிட்டு இருக்கேன் மேடம். அது மட்டும் இல்லாம எங்க மிஸ்ஸஸ்க்கு பாத்தீங்க அப்படின்னா உச்சி முடியை இழுத்தா அந்த இருமல் வந்துகிட்டே இருக்கும், லொக்கு லொக்குன்னு இருமிக்கிட்டு இருப்பாங்க. உச்சி முடியை இழுக்கணும்னு சொல்லுவாங்க. எலிசர் மெஸ் அவங்களுக்கும் கொடுத்தோம். கொடுத்து எடுக்கும்போது அவங்களுக்கு பாத்தீங்கன்னா ஒரு 2 மாசத்துல அப்படியே சுத்தமா அறவே நின்றுச்சு. இது ரொம்ப நாளா இருந்தது அவங்களுக்கு அப்படியே கட் ஆயிடுச்சு. இது எங்க ஃபேமிலி என்னோட ரிசல்ட்.